தேற்றிடுவார், மரண பள்ளத்தாக்கில் காத்திடுவார். மரண பள்ளத்தாக்கில் சொல்லுங்க, இயேசு போதுமே, இயேசு போதுமே, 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 போதுமே. எந்த நாளிலுமே, நிலையிலுமே, எந்த வாழ்வினிலே இயேசு போதும். இன்னொரு விசை சொல்வோம், இயேசு, இயேசு போதுமே, போதுமே, போதுமே. எந்த நாளிலுமே, நிலையிலுமே, எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. மனிதர் என்னை கைவிட்டாலும், மாமிசம் அழுகி நாயிட்டாலும், மனிதர் என்னை கைவிட்டாலும், மாமிசம் அழுகி நாயிட்டாலும், ஐஸ்வர்யம் யாவும் அழிந்திட்டாலும், ஆகாதவன் என்று தள்ளிவிட்டாலும், ஐஸ்வர்யம் யாவும் அழிந்திட்டாலும், ஆகாதவன். எல்லாம் உற்சாகமா கரங்களை தட்டி சொல்லுங்க, இயேசு போதுமே, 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 போதுமே. எந்த நாளிலுமே, என் நிலையிலுமே, எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே, இயேசு போதுமே, இயேசு போதுமே, போதுமே, இயேசு போதுமே, போதுமே. எந்த நாளிலுமே, என் நிலையிலுமே, எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. எனக்காய் ஜீவன், எனக்காய் ஜீவன் விட்டவரே, என்னோடு இருக்க எழுந்தவரே, எனக்காய் ஜீவன் விட்டவரே, என்னோடு இருக்க எழுந்தவரே, என்னை என்றும் வழி நடத்துவாரே, என்னை சந்திக்க வந்திடுவாரே, வழி நடத்துவாரே, என்னை சந்திக்க வந்திடுவாரே. இயேசு போதுமே, போதுமே, இயேசு போதுமே, போதுமே. எந்த நாளிலுமே, என் நிலையிலுமே, எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே, இயேசு போதுமே, இயேசு போதுமே, இயேசு போதுமே. எந்த நாளிலுமே, என் நிலையிலுமே, எந்த வாழ்வினிலே இயேசு. இன்னொரு விசை சொல்லுங்க, இயேசு போதுமே, இயேசு போதுமே, இயேசு போதுமே. எந்த நாளிலுமே, என் நிலையிலுமே, எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. ஓ இயேசு போதுமே, என் இயேசு போதுமே. கரங்களை தட்டி, இயேசு எனக்கு போதும், என் வாழ்க்கையில் அவர் மாத்திரம் இருந்தா போதும், அவருடைய அன்பு மாத்திரம் இருந்தா போதும், அவருடைய பிரசன்னம் மாத்திரம் இருந்தா போதும் சொல்றாங்க. விசுவாசத்தோட உற்சாகமா கரங்களை தட்டி அவருக்கு மகிமை செலுத்துவோம். பா நீங்க போதும் ஆண்டவரே, ஆண்டவரே. மனிதர்கள் எத்தனையோ தடவை எங்களை ஏமாற்றி விடலாம் ஆண்டவரே, மனிதருடைய அன்பு மாறி போகலாம் ஆண்டவரே, உங்களுடைய அன்பு ஒருபோதும் மாறவே மாறாது ஆண்டவரே. நீங்க மாத்திரம் போதும் ஆண்டவரே. அப்பா உங்களுடைய நிரந்தரமான அன்பு மாத்திரம் போதும் ஆண்டவரே. அப்பா நீங்க எங்க கூட இருந்தாலே எங்க வாழ்க்கையில எல்லாமே சாத்தியமாகும் ஆண்டவரே. நீங்க மாத்திரம் போதும் அப்பா. எத்தனை பேர் சொல்ல முடியும், ஏசப்பா மாத்திரம் என் வாழ்க்கையில போதும். எத்தனையோ தடவை என் வேலையை நம்பி இருந்துட்டேன், என் பணத்தை நம்பி இருந்துட்டேன், என் டேலண்ட்ஸை நம்பி இருந்துட்டேன். ஆனால் அதெல்லாம் ஒரு நாள் நம்மளை விட்டு மறைந்து போகிற காரியமாய் காணப்படுது. ஆனால் அவருடைய அன்பு அது நித்தியமாய் நிரந்தரமாய் நம்மளோடு கூட இருக்கிறதாய் காணப்படுது. ஒரு விசையாய் கரங்களை உயர்த்தி சொல்லுவோமா, இயேசு போதுமே, போதுமே, இயேசு போதுமே, போதுமே. எந்த நாளிலுமே, என் நிலையிலுமே, எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. உங்க சத்தத்தை உயர்த்தி, இயேசு போதுமே, இயேசு போதுமே, போதுமே, இயேசு போதுமே, போதுமே. எந்த நாளிலுமே, என் நிலையிலுமே, எந்த
வாழ்வினிலே இயேசு போதுமே. எந்த நாளிலுமே எந்த நாளிலுமே என்னிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு. சொல்லுங்க, எந்த நாளிலுமே. ஓ, எந்த நாளிலுமே என்னிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதும். ஓ, நீங்க மாத்திரம் போதும் அப்பா, நீங்க மாத்திரம் போதும் ஆண்டவரே. Oh, we worship you, Jesus. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. சொல்லுங்க, யெகோவா ஈரே, யெகோவா ஈரே தந்தையாம் தெய்வம். நீர் மாத்திரம் போதும் எனக்கு. யெகோவா ராஃபா சுகம் தரும் தெய்வம். உம் தழும்புகளால் சுகமானோம். யெகோவா ஷம்மா, யெகோவா ஷம்மா என் கூட இருப்பீர். என் தேவையெல்லாம் சந்திப்பீர். கரங்களை உயர்த்தி யெகோவா, யெகோவா ஷம்மா என் கூட இருப்பீர். என் தேவையெல்லாம் சந்திப்பீர். நீர் மாத்திரம், ஓ நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் என உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுங்க. ஆண்டவரே, நீங்க மாத்திரம் போதும்ப்பா. ஓ, உம்முடைய அன்பு மாத்திரம் போதும் ஆண்டவரே, உம்முடைய தயவு மாத்திரம் போதும் ஆண்டவரே, உங்க கிருபை மாத்திரம் போதும் ஆண்டவரே. ஓ யெகோவா, யெகோவா எலோஹிம் சிருஷ்டிப்பின் தேவனே, வார்த்தையால் உருவாக்கினீர். யெகோவா பரிசுத்தர், உன்னதர் நீரே, உம்மை போல் வேறு தேவனில்லை. கரங்களை உயர்த்தி சொல்லுவோமா, யெகோவா ஷாலோம் உம் சமாதானம் தந்தீர் என் உள்ளத்திலே. யெகோவா ஷாலோம் உம் சமாதானம் தந்தீர் என் உள்ளத்திலே. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும். இயேசுவே, நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தா போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். ஓ, இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தா போதும், மகிமையில் அவரோடு நான் சொல்வோமா, நித்தியமா மோட்ச வீட்டில், நித்தியமா மோட்ச வீட்டில் சேர்ந்தால் போதும். நித்தியமா மோட்ச வீட்டில் சேர்ந்தால் போதும். அல்லேலூயா கூட்டத்தில் நான் மகிழ்ந்தால் போதும். அல்லேலூயா
அல்லேலூயா கூட்டத்தில் நான் சொல்லுங்க இன்ப இயேசு ராஜாவை நான் இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும் மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும் இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும் மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும் இயேசுவின் இரத்தத்தாலே மீட்கப்பட்டு வசனமாம் வேலியாலே காக்கப்பட்டு இயேசுவின் இரத்தத்தாலே மீட்கப்பட்டு வசனமாம் வேலியாலே காக்கப்பட்டு கரை திரை அற்ற பரிசுத்தரோடு கரை திரை அற்ற பரிசுத்தரோடு ஏழை நான் பொன் வீதியில் உலாவிடுவேன் ஏழை நான் பொன் வீதியில் அப்படியே கரங்களை தட்டி பாடுவோமா இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும் மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும் இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும் மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும் தூதர்கள் வீணைகளை மீட்டும் போது நிறைவான ஜெய கோஷம் முழங்கும் போது தூதர்கள் வீணைகளை மீட்கும் போது நிறைவான ஜெய கோஷம் முழங்கும் போது அல்லேலூயா கீதம் பாடி கொண்டு அல்லேலூயா கீதம் பாடி கொண்டு அன்பராம் இயேசுவோடு அகமகிழ்வேன் அன்பராம் இயேசுவோடு சொல்லுங்க இன்ப இயேசு ராஜாவை நான் இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும் மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும் இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும் மகிமையில் அவரோடு நான் முட்கிரீடம் சூட்டப்பட்ட தலையை பார்ப்பேன் பொற்கிரீடம் சூட்டி நானும் புகழ்ந்திடுவேன் முட்கிரீடம் சூட்டப்பட்ட தலையை பார்ப்பேன் பொற்கிரீடம் சூட்டி நானும் புகழ்ந்திடுவேன் வாரினால் அடிபட்ட முதுகை பார்த்து வாரினால் அடிபட்ட முதுகை பார்த்து ஒவ்வொரு காயங்களால் முத்தம் செய்வேன் ஒவ்வொரு காயங்களால் முத்தம் செய்வேன் இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தா போதும் மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும் இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும் மகிமையில் சொல்லுங்க நித்தியமாம் நித்தியமாம் மோட்ச வீட்டில் சேர்ந்தால் போதும் நித்தியமாம் மோட்ச வீட்டில் சேர்ந்தால் போதும் அல்லேலூயா கூட்டத்தில் நான் மகிழ்ந்தால் போதும் அல்லேலூயா கூட்டத்தில் நான் மகிழ்ந்தால் போதும் இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும் மகிமையில் அவரோடு நான் நல்லா கரங்களை தட்டி சொல்லுங்க இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால்
போதும். மகிமையில் அவரோடு நான் இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும். மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும். மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும் உம்மோடுதான். நான் வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும் உம்மோடு. கரங்களை உயர்த்தி சொல்வோமா? உமக்காகத்தானே, உமக்காகத்தானே உயிர் வாழ்கிறேன், உம்மை தானே நேசிக்கிறேன். உமக்காகத்தானே உயிர் வாழ்கிறேன், உம்மை தானே உங்க குரலை உயர்த்தி சொல்லுங்க. வாழ்ந்தாலும் உம்மோடு, மரித்தாலும் வாழ்ந்தாலும் இயேசுவுக்கா என்று சொல்வோம். வாழ்ந்தாலும் இயேசுவுக்காய், மரித்தாலும் இயேசுவுக்காய். வாழ்ந்தாலும் இயேசுவுக்காய், வாழ்ந்தாலும் இயேசுவுக்காய், மரித்தாலும் இயேசுவுக்காய். சொல்லுங்க, நான் வாழ்ந்தாலும் இயேசுவுக்காய், வாழ்ந்தாலும் இயேசுவுக்காய், மரித்தாலும் இயேசுவுக்காய். உமக்காக நான் வாழ்கிறேன் சுவாமி, உமக்காக வாழ்கிறேன் சுவாமி. என்னோட ஆசைகள், என்னோட பாவ பழக்கங்கள், என்னோட யோசனைகள் எல்லாவற்றையும் நான் விட்டு உம்முடனே நான் வாழ்கிறேன் அப்பா. உமக்காக நான் வாழ்கிறேன் சுவாமி. இப்பொழுதும் அந்த ஆசைகள் உங்களை சோதிக்கிறது அப்படின்னா இப்பொழுது ஆண்டவரிடத்தில் அதை ஒப்பு கொடுப்போம். அந்த ஆசைகள் எதுவுமே எனக்கு வேண்டாம் சுவாமி, பாவ யோசனைகள் எதுவுமே எனக்கு வேண்டாம் சுவாமி, இச்ச பழக்கம் எதுவுமே எனக்கு வேண்டாம் சுவாமி. எல்லாவற்றையும் நான் விட்டு விடுகிறேன் அப்பா. குடிப்பழக்கத்தை விட்டு விடுகிறேன் சுவாமி, பாவ பழக்கங்களை விட்டு விடுகிறேன் சுவாமி. எல்லா உறவுகளையும் நான் இப்பொழுதே விட்டு விடுகிறேன் சுவாமி. எல்லாவற்றையும் நீர் பரிசுத்தமாக மாற்றும் அப்பா, என் வாழ்க்கையில் பரிசுத்தமாக மாற்றும் சுவாமி என்று இப்பொழுது கேட்போம். இப்பொழுது மன்னிப்பு கேட்போம். இப்பொழுது ஆண்டவர் உங்களை கழுவுகிறார், அவருடைய இரத்தத்தினால் கழுவுகிறார், ஒரு புது சிருஷ்டியாக மாற்றுகிறார். அவருக்காக வாழும் அந்த இருதயத்தை தருகிறார், அந்த சரீரத்தை ப்ரிப்பேர் பண்ணுகிறார். உங்களுடைய யோசனைகள் எல்லாவற்றையும் கழுவுகிறார், எல்லாவற்றையும் மாற்றுகிறார். இப்பொழுது சொல்வோமா, இப்பொழுது சொல்வோமா, இயேசுவே நான் உமக்காக வாழணும் சுவாமி, உமக்காக வாழணும் சுவாமி, என்னை மாற்றும் அப்பா, என்னை மாற்றும் அப்பா என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் நம்மளை திருப்பி அணைத்து கொண்டு நம்மளை அவருடைய அண்டையில் நம்மளை சேர்த்து கொள்வார். இப்பொழுது நாம் கேட்போம், இப்பொழுது கேட்போம். இயேசுவே நீர் என் உள்ளத்தில் வாரும் அப்பா, நீர் என்னோட ஒவ்வொரு காரியத்தையும் ஆளுகை செய்யும் அப்பா, என்னுடைய யோசனைகளை ஆளுகை செய்யும் அப்பா, என்னுடைய எண்ணங்களை நீர் எடுத்துக்கொள்ளும் சுவாமி, பொறுப்பெடுத்துக் கொள்ளும் சுவாமி. என் ஆசைகளை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும் சுவாமி, என் வாழ்க்கையை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும் சுவாமி, என் சரீரத்தை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும் சுவாமி. எல்லா வியாதியும் எடுத்து போடும் அப்பா, என்னோட சரீரத்தை புதுப்பியும் சுவாமி என்று கேட்போம், என்று கேட்போம். இப்பொழுது ஆண்டவர் நம்மளை மறுரூபமாக்குகிறார், மறுரூபமாக்குகிறார், புதிய சிருஷ்டியாக மாற்றுகிறார். எல்லா கோணலானவைகள் எல்லாவற்றையும் நேர் வழியாக மாற்றுகிறார். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு இழப்புகளையும் எடுத்து போட்டு எல்லாவற்றையும் வெற்றியாக மாற்றுகிறார். அதற்கு ஒரே காரணம் ஏசப்பா, ஏசப்பா, ஏசப்பா. அவர் இருந்தால் எல்லாம் மாறும், அவர் இருந்தால் எல்லாம் மாறும். இயேசுவை நீர் வேண்டும் என்று இப்பொழுது கேட்போமா?
நீர் வேண்டும் அப்பா, நீர் வேண்டும் அப்பா, நீர் வேண்டும் அப்பா. பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ எனக்கு கிருபை தாரும் சுவாமி. என்னை வழி நடத்தும் அப்பா. எல்லா பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போகட்டும் சுவாமி. வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பழக்கங்களும் ஒழிந்து போகட்டும் அப்பா. வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு கெட்ட காரியமும் ஒழிந்து போகட்டும் சுவாமி. உம்முடைய காரியங்களால் என்னை நிரப்பும் சுவாமி. நீ நிரப்பும் அப்பா. ஆவியினால் நிரப்பும் சுவாமி. அபிஷேகத்தினால் நிரப்பும் சுவாமி. உம்முடைய வசனத்தினால் நிரப்பும் அப்பா. தைரியத்தினால் நிரப்பும் அப்பா. உம்முடைய சந்தோஷத்தினால் நிரப்பும் சுவாமி. சமாதானத்தினால் நிரப்பும் சுவாமி. ஞானத்தினால் நிரப்பும் அப்பா. உம்முடைய ஆவியினால் என்னை நிரப்பும் சுவாமி. என்றைக்கும் தனிமையாக உணரவே கூடாதப்பா. எப்பொழுதும் நீர் எங்கள் கூடவே இருந்து எங்களுக்குள் வாசம் செய்ய போகிறதுக்காக நன்றி சுவாமி. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் நாங்கள் வாழ்கிறது உமக்காக வாழ வேண்டும் அப்பா. அப்படி எங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் அப்பா. எங்களுடைய வார்த்தைகளை மாற்றும் அப்பா. நாங்கள் செய்கிற காரியம் எல்லாம் மாற்றும் அப்பா. உமக்கு பிரியமான வாழ்க்கையை வாழ எங்களுக்கு கிருபை தாரும் அப்பா. உம்முடைய வல்லமையால் நிரப்பி அதன் மூலமாக நாங்கள் வாழ செயல்பட எங்களுக்கு கிருபை தாரும் சுவாமி. எப்பொழுதும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் அப்பா. ஒவ்வொருவரையும் இந்த ஆசீர்வாதத்தை கொடுத்து நீர் பலப்படுத்தும் அப்பா, தைரியப்படுத்தும் அப்பா. எப்பொழுதும் எங்கள் கூடவே இருந்து நீர் அசைவாடும் அப்பா. எங்களுக்குள் இருந்து நீர் அசைவாடும் சுவாமி. உமக்காக ஜீவிக்க, உமக்காக வாழ எங்களை மாற்றும் அப்பா. இதை செய்கிறதுக்காக நன்றி. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.